ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் கட்டிகிட்ருக்கிற ஐடி பார்க் தான் வந்திருக்கோம். ஸோ இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா டைடல் பார்க் லிமிடெட் சென்னை. 9.6 ஏக்கர் பரப்பளவில் இந்த இடத்துல வந்து ஐடி பார்க் வந்து அமைச்சிட்ருக்குறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா 13 ஃப்ளோர், அதாவது கிரவுண்ட் ஃப்ளோரும் சேர்த்து பார்த்திங்கன்னா 13 ஃப்ளோரு, 5,34,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டிகிட்ருக்குறாங்க. 10/3/2025 இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அடுத்த வருஷம், அதாவது 8/7/2026 வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வந்துட்டு கம்ப்ளீட் ஆகும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்ருக்கிற கான்ட்ராக்டர் வந்து பிஎன்ஆர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் ப்ரைவேட் லிமிடெடு. ஸோ இதோட டிசைன் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்ட் வந்து டாடா கன்சல்டிங் இன்ஜினியரிங் ப்ரைவேட் லிமிடெடு. இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் பிகின் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலர் அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறோம். டைடல் பார்க்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டே நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதில் வந்து ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம்.